வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வணக்கம். பழைய தமிழ் பொற்கால திரைப்பட பாடல்களில் கவிஞர்களின் கவிநயம், அவர்களுடைய சொல்லாடல் இவற்றை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற பாடல் வாராயன் தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ. படம் பாசமலர். படத்தை இயக்கியவர் பீம்சிங். படம் வெளியான ஆண்டு 1961. நடிகர்கள் சிவாஜி கணேசன், சாவித்திரி, ஜெமினி கணேசன், எம்.என். ராஜம். பாடலை எழுதியவர் கண்ணதாசன் அவர்கள். பாடியவர் எல்.ஆர். ஈஸ்வரி மற்றும் குழுவினர். இசை விஸ்வநாதன் ராமமூர்த்தி. 1961 ஆண்டு வெளியான கருப்பு வெள்ளை திரைப்படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் நடிகையர் திலகம் சாவித்திரியும் அண்ணன் தங்கையாக நடிப்பில் போட்டி போட்டு நடித்திருப்பார்கள். 175 நாட்களை தாண்டி ஓடிய வெற்றி படம். நேஷனல் ஃபில்ம் அவார்டுகளை பெற்ற படம். இந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் வெளியாகி எல்லா மொழிகளிலும் வெற்றி பெற்ற படம். அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்திய திரைப்படம். அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் அண்ணன் தங்கை பாசத்தை வெளிப்படுத்திய படம் வந்ததில்லை. கதை முன்னோட்டம். சிவாஜி தன் பெற்றோர் இறப்பிற்கு பிறகு தங்கை சாவித்திரியை பாசத்துடன் வளர்த்து வருவார். சிவாஜி ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்து வருவார். லேபர் ப்ராப்ளம் காரணமாக தொழிற்சாலை மூடப்படும். இந்நிலையில் தங்கை சாவித்திரி தான் சேமித்து வைத்திருந்த பணம் 1000 கொடுத்து தொழில் துவங்குமாறு கூறுவார். அந்த பணத்தை பயன்படுத்தி சிவாஜி விரைவில் பணக்காரராகிவிடுவார். அதே நேரத்தில் ஜெமினி கணேசன் வேலை கேட்டு வருவார். அவருக்கு சிவாஜி வேலை கொடுப்பார். ஜெமினியும் சாவித்திரியும் காதலர்களாகிவிட இருவருக்கும் சிவாஜி திருமணம் செய்து வைப்பார். சிவாஜி டாக்டரான எம்.என். ராஜத்தை திருமணம் செய்து கொள்வார். ஜெமினியின் உறவினர் அந்த வீட்டில் குடியேறுவார்கள். அதன் பிறகு அந்த வீட்டில் பல பிரச்சனைகள் உருவாக்கப்படும். சிவாஜி ஒரு பெண் குழந்தையும் சாவித்திரிக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்கும். சிவாஜியின் மனைவி எம்.என். ராஜம் தன் மேல் படிப்பிற்காக குழந்தையை சிவாஜியிடம் கொடுத்துவிட்டு வெளிநாடு சென்று விடுவார். ஜெமினியின் உறவினர்களால் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு சொத்துக்களை பிரித்து கோருவார்கள். ஆனால் சிவாஜி எல்லாவற்றையும் தங்கைக்காக விட்டு கொடுத்து விட்டு வெளியேறிவிடுவார். கடினமான வாழ்க்கையை அமையும் சிவாஜிக்கு. இந்நிலையில் தீபாவளி அன்று நடந்து வரும்போது சிவாஜியின் கண்களில் பட்டாசு வெடித்து கண்கள் குருடாகிவிடும். பின்பு சிவாஜி இறந்து விடுவார். அவருடனேயே சாவித்திரியும் இறந்து விடுவார். இறுதியில் சிவாஜி கைவீசம்மா கைவீசு என்று பாடும்போது சினிமா அரங்கமே கண்ணீரால் நனைந்து போகும். 1900 வெளியான இந்த படம் பல ஆண்டுகள் கழித்தே நான் பார்த்தேன். அப்போதும் அரங்கு நிறைந்த காட்சிகளாக மக்கள் கண்ணீரை துடைத்து கொண்டே தியேட்டரை விட்டு வெளியேறுவதை பார்த்தேன். படத்தின் பாடல்கள் அனைத்துமே இனிமை. இந்த பாடல் அந்த காலகட்டத்தில் திருமண வீடுகளில் பெண்ணை அழைத்து வரும்போது தவறாமல் போடப்படும் ஒரு பாடல். அவ்வளவு இனிமையான பாடல். பெண்ணை அழைத்து வருவதிலிருந்து குழந்தை பெற்றுக்கொள்வது வரை பாடலில் கூறப்பட்டிருக்கும். கண்ணதாசனின் கவிதை வரிகள், எல்.ஆர். ஈஸ்வரி குழுவினரின் இனிமையான குரல், விஸ்வநாதன் ராமமூர்த்தியின் இன்னிசையில் இந்த பாடல் இன்றும் கேட்டாலும் நம் மனதை விட்டு அகலாது, நீங்காது. நீங்களும் ஒரு முறை பாடலை கேட்டு பாருங்கள். வாராயன் தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ மணக்கோலம் கொண்ட கனியே நம் குளம் வாழ பாடு குயிலே சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ தனியாக காண வருவார் இவள் தளிர் போலே தாவி அணைப்பார் கனி போல சேர்ந்து மகிழ்வார் இரு கண்மூடி
மார்பில் துயில்வார் எழிலான கூந்தல் கலையாதோ இதமான இன்பம் மலராதோ மலராத பெண்மை மலரும் முன்பு புரியாத உண்மை புரியும் மயங்காத கண்கள் மயங்கும் முன்பு விளங்காத கேள்வி விளங்கும் இரவோடு நெஞ்சம் உருகாதோ இரண்டோடு மூன்றும் வளராதோ வாராயன் தோழி வாராயோ. பாடல் வரிகளை பார்ப்போம். வாராயன் தோழி வாராயோ மணப்பந்தல் காண வாராயோ திருமணப்பந்தலுக்கு வாராயோ மணமேடை தன்னில் மணமே காணும் திருநாளை காண வாராயோ மணக்கோலம் கொண்ட கனியே நம் குலம் வாழ பாடு குயிலே சிரிக்காத வாயும் சிரிக்காதோ திருநாளை கண்டு மகிழாதோ. தனியாக காண வருவார் திருமணமான பிறகு கணவர் தனியாக காண வருவார். இவள் தளிர் போலே தாவி அணைப்பாள் கனி போல சேர்ந்து மகிழ்வார் இரு கண்மூடி மார்பில் துயில்வாள் எழிலான கூந்தல் கலையாதோ இதமான இன்பம் மலராதோ மலராத பெண்மை மலரும் மலராத பெண்மை மலரும் முன்பு புரியாத உண்மை புரியும் முன்பு புரியாத உண்மைகள் புரியும் மயங்காத கண்கள் மயங்கும் முன்பு விளங்காத கேள்வி விளங்கும் மயங்காத கண்கள் மயங்கும் முன்பு விளங்காத கேள்விகள் யாவும் விளங்கும் இரவோடு நெஞ்சம் ஒருகாதோ இரண்டோட மூன்றும் வளராதோ. இரண்டு பேராய் கணவன் மனைவியாக இருந்தவர்கள் மூன்றாக குழந்தை பேரு வளராதோ. அருமையான பாடல், இனிமையான பாடல். பாடலை நீங்கள் ஒருமுறை கேட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். இது போன்ற இனிமையான பாடலுடன் மீண்டும் சந்திப்போம்.